ஹாய் ஆல், இன்றைக்கி ரெசிபி வெஜிடபிள் ரவா கிச்சடி. பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சூடானதும் கடுகு பொரிஞ்சதும் முந்திரி, கருவேப்பிலை, பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச ஒரு வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்திட்டு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த கிச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதித்ததும் இதில் 3/4 கப் அளவுக்கு ரவா, 1 கப்பு சேமியா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக இதில் 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்திட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான ரவா சேமியா கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.